ஒரு படத்துல வந்து ஒரு பெரிய ஹீரோ வந்து அப்படியே ஸ்லோ மோஷன்ல வாக் பண்ணிட்டு ஒரு 5 பேர அடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு பிஜிஎம்லாம் போட்டா தான் அந்த சீன் வந்து ஒரு மாஸான சீன் அப்படின்றது கிடையவே கிடையாது. அத வந்து வெற்றிமாறன் அவர்கள் வந்து எல்லா படத்துலயும் ப்ரூவ் பண்ணிருக்காரு. வந்து இப்போ விடுதலை படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதுமே வந்து அதுல வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் எத பத்தி பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரி வந்து ஒரு டயலாக் ஒண்ணு சொல்லுவாரு. டயலாக் அப்படின்றத விட அந்த ஒரு சீனோட நோக்கம் என்ன அப்படின்றது ரொம்பவே தெள்ளத் தெளிவா அந்த ட்ரெய்லர்ல அந்த ஒரு சின்ன கிளிப் மூலமா காமிச்சிட்டாங்க. அப்போ என்னைய அடிச்சிருவியா? அடிப்பீங்கயா? போலீஸ்காரங்க வந்து அங்க ஒரு அநீதி பண்ணிட்டு இருக்காங்க. அத வந்து சூர்யா அவர்கள் வந்து எதிர்த்து கேட்கறது, பெருசா எதிர்த்து கேட்கறது அப்படின்ற மாரிலாம் இல்லாம, சிம்பிளா "என்னைய அடிச்சிருவியா? கோவம் வருதா?" அப்படின்னு கேட்பாரு. "ஆமா வருது. அடிச்சிருவியா? அடிப்பேன் சார்." அப்படின்றது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டயலாக் தான். ஆனா அந்த சீன் வந்து எந்த மாரியான ஒரு தாக்கத்த உண்டு பண்ண போகுது அப்படின்றத ட்ரெய்லர் மூலமே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சீன் வந்து படத்துல எந்த மாரியான ஒரு பயங்கரமா இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ட்ரெய்லர பார்த்தோனே எனக்கு பட்டுன்னு பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் அவர்கள் நெவர் ஃபெயில்ஸ் டூ இம்ப்ரெஸ் அஸ், என்டர்டெயின் அஸ், நெவர் ஃபெயில்ஸ் டூ ப்ரொவோக் அஸ் அப்படின்றது என்ன வேணா சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விடுதலை படம் வந்து மொத்தம் 2 பார்ட்டா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ட்ரெய்லர் வந்து இப்போ எடுத்துட்டாங்க. ஆக்சுவலா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து ஒரு பார்ட்டா எடுக்கிறது தான் பிளான். ஆனா படம் வந்து எழுத எழுத எடுக்க எடுக்க அதுக்கான காரணங்கள், அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய ஆயிட்டே போகிறதுனால 2 பார்ட்டா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. ஸோ 2 பார்ட்டுமே வந்து அவங்க ஆக்சுவலா எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ட்ரெய்லர் தான் இப்போ வந்திருக்கு. ட்ரெய்லர் ரொம்பவே இம்ப்ரெசிவா அந்த வெற்றிமாறனோட அந்த பேட்ஜ், அந்த ட்ரேட்மார்க் எல்லாமே வந்து ட்ரெய்லர்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கேயுமே வந்து அந்த ஃபோர்ஸ்டான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸஸோ எதுவுமே கிடையாது. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் எப்பவுமே வெற்றிமாறன் படத்துல இருந்தது இல்ல. எனக்கு வந்து இளையராஜா அவர்களோட மியூசிக் மட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் லைட்டா இதுல வந்து கொஞ்சம் குறைய ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலும் கூட, அது வந்து கண்டிப்பா ராஜா சார் வந்து நம்மள வந்து ரெக்கார்டிங் அதாவது படத்துலலாம் வந்து கண்டிப்பா அவர் வந்து ஸ்கோர் ஏத்திருவாரு அப்படின்றது நம்பிக்கை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால இப்போது இருக்கிற டைரக்டர்ஸ்ல வந்து வெற்றிமாறன் அவர்கள் மட்டும்தான், அதாவது ஒரு உண்மை அப்படின்றத வந்து தழுவி, அத வந்து கமர்ஷியலாவும் ஒர்க் அவுட் ஆகணும். அது வந்து உண்மையில இருந்து எந்த ஒரு சைடும் அப்படியே கொஞ்சம் கூட தப்பாயிறக்கூடாது அப்படின்றதும் ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ற டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நான் வெற்றிமாறன் அவர்கள தான் சொல்லுவேன். அவரோட படங்கள் எல்லாமே வந்து விசாரணையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆடுகளமா இருக்கட்டும். ஆடுகளம் படத்திலே கூட கொஞ்சம் அந்த ஒரு மாஸ் மூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் கூட, அது வந்து எங்கேயுமே வந்து அந்த நேச்சுரல் அதாவது நம்பகத்தன்மையை தாண்டி எங்கேயுமே போயிருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து விடுதலை படத்துல வந்து அந்த விசாரணைக்கு ஈக்குவலான ஒரு படமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ ட்ரெய்லர் வந்து ரொம்பவே இம்ப்ரெசிவா இருந்தது எனக்கு தெரிஞ்சு. ஸோ படம் வந்து சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ட்ரெய்லரை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கீழ இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு கீ ஃபில்ம் ஹாலிக்கா சப்ஸ்கிரைப் பண்ண முடியாம இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.